பார்த்தீங்கன்னா இந்த சிறுமலையில் சுற்றி பார்க்க வேண்டிய ஏரியாலாம் என்னெல்லாம் இருக்குது பாருங்க. சிறுமலை பண்டிகை பூங்கா இருக்குது, அம்மா அரசு தோட்டம் இருக்குது, அதுக்கப்புறம் ரோஜா பூ இது எல்லாமே இந்த சிறுமலையில் இருக்குது. நம்ம இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த படம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த காட்சிக்கு தாங்க நிற்கிறோம். அண்ட் அதுக்கு உள்ளே போகிறது அதெல்லாம் ரெஸ்டாரண்ட் வழின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் இந்த இது மாதிரி கட்டியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா உங்களுக்கு அந்த காட்சி தெரியும்.